நாய் நாய் நமது மிக சிறந்த நண்பன், வீட்டை காக்கும் உண்மையான காவலன். எலும்பு மற்றும் இறைச்சி சாப்பிட விரும்பும், மிகவும் புத்திசாலி, நம்முடன் விளையாடி மகிழ்விக்கும். பூனை பூனை ஒரு அழகான வீட்டு விலங்கு. பால் மற்றும் மீன் விரும்பி சாப்பிடும், எலிகளை பிடித்து வீட்டை சுத்தமாக வைக்கும். பசு பசு நமக்கு பால் தரும் மிக பயனுள்ள விலங்கு. புல் மற்றும் வைக்கோல் சாப்பிடும், இதன் பால் மிகவும் ஆரோக்கியமானது மற்றும் சத்தானது. ஆடு ஆடு சிறிய மற்றும் அழகான விலங்கு. புல், இலைகள் மற்றும் காய்கறிகள் சாப்பிடும், இதன் பால் ஆரோக்கியமானதும் ஆகும். மலைகளில் நன்றாக ஏறும் திறமை கொண்டது, சிறிய கொம்புகளையும் தாடியும் வைத்திருக்கும். செம்பரி ஆடு செம்பரி ஆடு மென்மையான கம்பளி கொண்ட விலங்கு. இதன் கம்பளியால் சூடான ஆடைகள் தயாரிக்கிறோம். செம்பரி ஆடு மிகவும் அமைதியான விலங்கு. குதிரை மிக வேகமாக ஓடும் அழகான விலங்கு. புல், வைக்கோல் மற்றும் தானியம் சாப்பிடும், மிகவும் பலசாலி மற்றும் அழகானது. நீண்ட கால்களும் கொண்டது. கழுதை குதிரை போன்ற ஒரு விலங்கு. பொருட்களை சுமந்து செல்லும், இது மிகவும் பொறுமையான மற்றும் கடுமையான உழைப்பாளி. நீண்ட காதுகளை கொண்ட விலங்கு. முயல் மிக அழகான சிறிய விலங்கு. இதன் காதுகள் மிக நீளமாக இருக்கும். கேரட், முட்டைக்கோஸ் மற்றும் புல் சாப்பிடும், இது மிக வேகமாக தாவி குதிக்கும். கோழி ஒரு மிக பயனுள்ள பறவை, நமக்கு தினமும் முட்டை தரும். இது தானியங்கள், பூச்சிகள் மற்றும் புழுவுகள் சாப்பிடும். சேவல் ஆண் கோழி ஆகும், நம்மை எழுப்பும் இயற்கை அலாரம். இதன் தலையில் சிவப்பு நிற கிரீடம் உள்ளது, மிகவும் அழகாகவும் ஈரமாகவும் இருக்கும். நீண்ட வால் இறகுகளை கொண்டது. வாத்து நீரிலும் தரையிலும் வாழும் பறவை. அதன் கால்களில் சவ்வு இருப்பதால் நன்றாக நீந்தும். இது நீரில் மிதந்து செல்லும், நமக்கு முட்டையை தரும். வாத்து மஞ்சள் அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கும். எருமை பசுவை போன்று ஒரு பெரிய விலங்கு. இது நமக்கு பாலும் தரும், வேலையும் செய்யும். வயல் உழுவதற்கு விவசாயிகளுக்கு உதவும். எருமையின் பால் கெட்டியாகவும் சத்தானதாகவும் இருக்கும். வான்கோழி பெரிய அளவில் இருக்கும். வான்கோழியின் கழுத்தில் சிவப்பு தோல் தொங்கும். தானியங்கள் மற்றும் பூச்சிகள் சாப்பிடும்.